சமூகம் ஊடக குழுமத்தின் இனிய நத்தார் மற்றும் புதுவருட நல்வாழ்த்துக்கள். கனடாவில் பனிப்புயல், சாலையில் கவிழ்ந்து உருண்ட பஸ், 4 பேர் பலி. நைஜீரியாவில் பஸ்ஸின் டயர் வெடித்து விபத்து, 6 பேர் உயிரிழப்பு. ஆப்கானிஸ்தானில் குண்டு வெடிப்பு, போலீஸ் தலைமை அதிகாரி பலி. ஆங் சான் சூ கி மீது வரும் 30ஆம் தேதி தீர்ப்பு வழங்குகின்றது மியான்மர் நீதிமன்றம். சீனாவில் ஜனவரி 8 முதல் சர்வதேச பயணிகளுக்கான தனிமைப்படுத்தல் ரத்து. ரஷ்ய விமான தளத்தில் மீண்டும் ஆளில்லா விமானம் தாக்குதல். ராணுவ உயர்மட்ட போர் தயார் நிலையில் இருப்பதாக செர்பியா அறிவிப்பு. அமெரிக்காவில் வீசி வரும் கடுமையான பனிப்புயல் அங்குள்ள பல்வேறு மாகாணங்களை புரட்டி போட்டு வருகின்றது. இதனால் பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் இந்த பயங்கர பனிப்புயல் அமெரிக்காவின் அண்டை நாடான கனடாவையும் பாதித்து வருகிறது. பிரிட்டிஷ் கொலம்பியா, மான்ட்ரீல் உள்ளிட்ட பல மாகாணங்கள் பனிப்புயலின் தாக்கத்தை எதிர்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள கொலோவானா நகரில் இருந்து வான்கூவர் நகர் நோக்கி பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. பனிப்புயலால் சாலை முழுவதும் பனிக்கட்டியாய் மாறியிருந்தது. இதனால் அந்த சாலையில் சென்ற பஸ் பனியில் சறுக்கி கவிழ்ந்தது. இதில் பஸ் பலமுறை உருண்டுள்ளது. இந்த கோர விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தனர். மேலும் 50க்கு அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. நைஜீரியாவின் வடகிழக்கு பகுதியில் பவுச்சி மாகாணம் உள்ளது. இந்த மாகாணத்தில் அமைந்துள்ள கன்றுவா என்ற நகரில் பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக பஸ்ஸின் டயர் திடீரென்று வெடித்துள்ளது. இதனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 6 பேர் பலியாகினர். மேலும் 16 பேர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக நாட்டு போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஆப்கானிஸ்தானின் வடக்கு பகுதியில் உள்ள படாஸ்கான் மாகாணத்தின் தலைநகர் பைசாபாத்தில் மாகாண போலீஸ் தலைமையகம் ஒன்று அமைந்துள்ளது. இங்கு நேற்று காலை வழக்கம் போல் மாகாண போலீஸ் தலைமை அதிகாரி காரில் வந்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த பயங்கரவாதிகள் அவரது காரை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியாகியுள்ளார். அவரது உதவியாளர்களான 2 போலீசார் படுகாயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இத்தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மியான்மரின் ராணுவ ஆட்சியை எதிர்த்து பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியவர் ஆங் சான் சூ கி. இவர் அமெரிக்கான நோபல் பரிசு பெற்றவர். இவர் தலைமையிலான தேசிய ஜனநாயக லீக் கூட்டணி கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஆட்சியை பிடித்தது. ஆனால் இந்த தேர்தலில் மோசடி நடந்ததாக கூறி ஆங் சான் சூ கியின் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு ராணுவம் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து ஆங் சான் சூ கி வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டார். அவர் மீது ராணுவத்திற்கு எதிராக கிளர்ச்சியை தூண்டியது, கொரோனா விதிமுறைகளை மீறியது, அலுவலக ரீதியான சட்டங்களை மீறியது, ஊழல் முறைகேடுகள் என்று பல வழக்குகள் தொடரப்பட்டன. இது தொடர்பான விசாரணை மியான்மர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இதில் கடந்த டிசம்பரில் ஷூகிக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த நீதிமன்றம் பிறகு பல்வேறு வழக்குகளில் 17 ஆண்டுகள் வரை தண்டனையை நீடித்தது. தொடர்ந்து தேர்தல் முறைகேடுகள் வழக்கில் ஆங் சான் சூ கிக்கு மேலும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஷூகிக்கு இதுவரை 11 வழக்குகளில் 20 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் மீது மேலும் பல வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் இன்னொரு ஊழல் வழக்கில் ஆங் சான் சூ கிக்கு மேலும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை மியான்மர் ராணுவ நீதிமன்றம் விதித்துள்ளது. இதன் மூலம் அவர் தற்போது சிறை தண்டனை காலம் 26 ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஆங் சான் சூ கி மீதான 18 மாத விசாரணையில் மீதமுள்ள 5 குற்றச்சாட்டுகள் மீதான தீர்ப்பை மியான்மர் நீதிமன்றம் 29/12/2022 வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறையில் உள்ள ஆங் சான் சூ கி நலமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் ஜனவரி 8ஆம் தேதி முதல் சர்வதேச பயணிகளுக்கான தனிமைப்படுத்தலை ரத்து செய்யப்போவதாக, சர்வதேச எல்லைகள் மீண்டும் திறக்கப் போவதாக அந்நாட்டு அரசு அறிவித்தது. சீனாவில் வுகான் நகரில் உருவான கொரோனா உலகம் முழுவதும் பரவி பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. வெளிநாட்டில் இருந்து வருவோருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்நாட்டு அரசு விதித்தது. எல்லைகள் மூடப்பட்ட நிலையில் கொரோனா பாதிப்பை அந்நாட்டு சுகாதார பட்டியலில் ஏப்ரலில் வைத்திருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நிலை நீடித்து வந்தது. முன்னதாக வெளிநாட்டிலிருந்து வரும் பயணிகள் அரசு விடுதிகளில் 2 வாரம் கட்டாயமாக தனிமைப்படுத்தலில் இருக்க வேண்டியிருந்தது.
இது படிப்படியாக 3 நாட்கள் கண்காணிப்புடன் 5 நாட்களாக குறைக்கப்பட்டன. கொரோனா வைரஸ் தொற்று சீனாவில் மீண்டும் பரவி வருவதை அடுத்து பல்வேறு செயற்பாடுகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்ட நிலையில் நாடு தழுவிய ரீதியில் போராட்டங்களை அந்நாடு எதிர்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பிறகு சர்வதேச எல்லைகளை மீண்டும் திறந்து தனிமைப்படுத்தலில் இருந்து வெளிவரப்போவதாக தேசிய சுகாதார ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு கொரோனா பாதிப்பை சுகாதார பட்டியலில் A-ல் இருந்து B பிரிவுக்கு சீனா மாற்றியுள்ளது. இந்நிலையில் உலக அளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய டெல்டா வைரஸ் போன்று தற்போது உருமாறிய ஒமிக்ரான் வைரஸ் ஆபத்தானது இல்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் முக்கியத்துவம் வாய்ந்த ஏங்கல்ஸ் விமான தளத்தில் மீண்டும் திங்கட்கிழமை நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதலில் 3 வீரர்கள் பலியாகியுள்ளனர். இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஏங்கல்ஸ் விமான தளத்தில் தாக்குதல் நடத்துவதற்காக உக்ரைனின் ஆளில்லா விமானம் ஒன்று உள்ளூர் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 1:35 மணிக்கு தாழ்வாக பறந்து வந்தது. அதனை ரஷ்ய வான் பாதுகாப்பு ஏவுகணை இடைமறித்து தாக்கியளித்தது. இதனால் சிறிய ஆளில்லா விமான பாகங்கள் விழுந்ததில் விமான தளத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த பாதுகாப்பு படை தொழில்நுட்ப பிரிவு வீரர்கள் 3 பேர் உயிரிழந்தனர் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் வழக்கம் போல் நேரடியாக பொறுப்பேற்கவில்லை. எனினும் அந்நாட்டு தொலைக்காட்சியில் பேசிய உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் ஜூரி இக்னட், ஏங்கல்ஸ் விமான தளத்தில் நடத்தப்பட்டுள்ள தாக்குதல் ரஷ்ய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கான எதிர்வினையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உதம்பூர் மாவட்டத்தில் வெடிபொருட்களை கைப்பற்றியதன் மூலம் பெரும் பயங்கரவாத சதி முறியடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதம்பூர் மாவட்டத்தின் பசந்த்கர் பகுதியில் நடைபெற்ற தேடுதல் பணியில் 15 கிலோ மதிப்புள்ள வெடிபொருட்களும் 300 முதல் 400 கிராம் RTX வெடிபொருட்களும் 77.62 மில்லிமீட்டர் தோட்டாக்களும் 5 டெட்டனேட்டர்களும் மீட்கப்பட்டன. இதன் மூலம் பெரும் பயங்கரவாத சதி முறியடிக்கப்பட்டுள்ளதாக ஜம்மு பிராந்தியத்தின் கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குநர் முகேஷ் சிங் தெரிவித்தார். மேலும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான லக்ஷரின் குறியீடு கொண்ட தாள்கள் உள்ளிட்டவை போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன. வெடிபொருட்கள் மீட்கப்பட்டது தொடர்பாக பசந்த்கர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்குரிய ஒரு நபரை கைது செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருவதாக ராம்நகர் துணை கோட்ட காவல் நிலைய அதிகாரி பீஷ்ம துபே பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். செர்பியாவுக்கும் கொசோவோவுக்கும் இடையே பல வாரங்களாக அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் செர்பிய ராணுவம் அதன் உயர்மட்ட போர் தயார் நிலையில் இருப்பதாக அறிவித்துள்ளது. நாட்டு மக்களை பாதுகாக்கவும் செர்பியாவை பாதுகாக்கவும் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக ஜனாதிபதி அலெக்சாண்டர் vučić தெரிவித்துள்ளார். வட கொசோவோவில் உள்ள செர்பிய இன பகுதிகள் மீது கொசோவோ தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியிட்டதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனினும் இந்த பிரச்சினையை சுமூகமாக மத்தியஸ்தம் செய்து கொண்டு முடிவுக்கு கொண்டு வர ஐரோப்பிய ஒன்றியம் முயற்சித்து வருகிறது. 27 உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அதிகபட்ச கட்டுப்பாடு மற்றும் உடனடி நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுக்கின்றது. மேலும் செர்பியா மற்றும் கொசோவோ தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் அரசியல் தீர்வுக்கு பங்களிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொசோவோவை சுதந்திர நாடாக அங்கீகரிக்க செர்பியா மறுக்கின்றது. அல்பேனிய இனத்தை பெரும்பான்மையாக கொண்ட கொசோவோ 1998-99 நடந்த போருக்கு பிறகு செர்பியாவில் இருந்து பிரிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.